துபாயில் ஒரு வருஷம் ஃபுல்லாக பெய்ய வேண்டிய மழை ஜஸ்ட் 12 ஹவர்ஸில் பெஞ்சிருக்கு. இதுக்கு ரீசன் கிளவுட் சீடிங்கா கிளைமேட் சேஞ்சா? அதுக்கு முன்னாடி கிளவுட் சீடிங்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வேர்ல்டுலேயே ஒன் ஆஃப் த ஹாட்டஸ்ட் அண்ட் ட்ரையஸ்ட் ரீஜன் யுஏஇ கவர்மெண்ட் அவங்களுடைய அக்ரிகல்ச்சர், என்விரான்மெண்ட் அண்ட் வாட்டர் செக்யூரிட்டியை சப்போர்ட் பண்ணுறதுக்காக யுஏஇ கவர்மெண்ட்டோடைய நேஷனல் சென்டர் ஆஃப் மீட்டியாலஜி நாசாவோட சேர்ந்து ஆர்டிஃபிஷியலாக மழை பெய்ய வைக்கிறாங்க. இந்த ப்ராசஸை சிம்பிளாக சொல்லணும்னா ஏர்கிராஃப்ட் மூலியமா கிளவுட்ஸில் சால்ட்டை ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஆல்ரெடி கிளவுட்ஸில் இருக்க சின்ன சின்ன நீர்த்துளியில் இந்த சால்ட் மிக்ஸ் ஆகி வெயிட் இன்க்ரீஸ் ஆகி மழையா கீழே விழுது. இப்படிதான் துபாயில மழை பெய்ய வைக்கிறாங்க. துபாயுடைய ஆனுவல் ரெயின்ஃபாலே ஜஸ்ட் 100 மில்லிமீட்டர் தான். பட் லாஸ்ட் டியூஸ்டே ஜஸ்ட் 12 ஹவர்ஸ்ல இந்த ஆனுவல் ரெயின்ஃபால் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ரீசன் கிளைமேட் சேஞ்ச். எர்த் ஓவர் ஹீட் ஆனதுனால அட்மாஸ்பியரும் ஓவர் ஹீட் ஆகி கிளவுட்ஸ் எல்லாம் மாய்ச்சர் அதிகமாக ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தது. இந்த டைம் பார்த்து இவங்க கரெக்டாக கிளவுட் சீடிங் இனிஷியேட் பண்ணதுனால மொத்த மாய்ச்சரும் ரெயினாக கன்வெர்ட் ஆகி ஒரே நேரத்தில் டொரென்ஷியல் ரெயின்ஃபால் கிரியேட் ஆயிடுச்சு. இந்த டொரென்ஷியல் ரெயின்ஃபால் தான் ஃப்ளட்டுக்கான ரீசன். அதனால தான்